சிறு வெங்காயம் போட்டு சுவையான வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் பூண்டு கூடவே சிறு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணுங்க. சிறு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கிட்டு கூடவே வரமிளகாய் ஒரு 10 போட்டு அதையும் வதக்கிட்டு தக்காளி போட்டு தக்காளி தோல் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணுங்க. கூடவே மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிட்டு கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசலை ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு தேவைக்கேற்ப தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடணும். குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கும்போது நல்லா மணம் வர்றதுக்காக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது சிறு வெங்காயமும் கருவேப்பிலையும் மணம் ரொம்ப தூக்குதுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு குழம்ப கொதிக்க வைக்கணுங்க. அப்புறம் என்ன, சுட சுட சோறு போட்டு அந்த குழம்ப ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்குங்க. உடம்புக்கும் நல்லது.